அண்ணா வணக்கங்கண்ணா. இப்போ லோ பட்ஜெட்டில் ஒரு ஆம்னி வந்திருக்குங்க. பார்த்துட்டிங்கன்னா 1999 மாடலுங்கண்ணா. கார்பெட் இன்ஜினுங்க. 3 ஓனர் வண்டிங்கன்னா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் 1 வருஷம் இருக்குங்க. எஃப்சி 2 வருஷம் இருக்குங்க. பொல்யூஷன் 6 மாதத்துக்கு எல்லாமே இப்போ தான் கரண்ட் பண்ணியிருக்குங்க. வண்டி சேல் பண்ணுறதுனால நீட்டாக தெளிவாக வண்டி வேலை பார்த்து கொடுக்குறதுன்னா இன்ஜின் வேலை பண்ணியிருக்குங்க. கியர் பாக்ஸ் வேலை செஞ்சுருக்குங்கண்ணா. உங்களுக்கு நீட்டாக எல்லாமே நீட்டாக தெளிவாக இருக்குங்க வண்டிங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பர் கேரியரு ப்ளஸ் CROM சிஸ்டங்க, மியூசிக் புதுசாக டயர் போட்டிருக்குங்க, ஆடியோ சிஸ்டங்க, ஸ்பீக்கர் எல்லாமே ஆட் பண்ணியிருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்குங்க. லைட், பேக் லைட், ரன்னிங் லைட் பண்ணியிருக்குங்க. சைட் லைட்டெல்லாம் போட்டிருக்குங்கண்ணா. பாருங்கள், டோர் லைட்டு நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. ஒயரிங் சிஸ்டம் வந்து நல்லா நீட்டாக பண்ணிக்கிறதுங்க. ரெயின் கார்டு இருக்குதுங்க. வீல் கப்பு எல்லாமே நீட்டாக. டயர் பார்த்திங்கன்னா ஆஃப் கண்டிஷனுங்கண்ணா. வண்டி எடுத்த எந்த ஒரு செலவு இல்லைங்க. கமர்ஷியல் யூஸுக்கு, ஃபேமிலி யூஸுக்கு நல்லா யூஸ் ஆகுங்க. நீங்கள் பிஸ்னஸ் யூஸ் பண்ணாலும் நல்லா யூஸ் பண்ணலாங்க. இன்ஜின் அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுங்கன்னா. MP5 இன்ஜினுங்க அதை விட தெளிவாக இருக்குதுங்க. பிக்கப் நல்லா இருக்குதுங்க. இன்ஜின் பார்த்திங்கன்னா ஒரு சவுண்ட் அந்தளவு கூட வராதுங்க. ரன்னிங் பார்த்திங்கன்னா MP5 இன்ஜினாக கார்பரேட் உங்களுக்கே டவுட் வர அந்தளவுக்கு இன்ஜின் நல்லா இருக்குங்க, தெளிவாக இருக்குதுங்கன்னா நீங்கள் நம்பி எடுக்கலாம். வீடியோவில் இருக்கிற மாதிரி நான் சொல்கிற மாதிரி தான் நேரில் வந்து பார்த்திங்கன்னா இருக்குதுங்க. ப்ரைஸ் நெகசிபிள் தாங்கன்னா வண்டி வாங்க பண்ணிக்கலாம். வண்டி ஒரு 88 ரூபா சொல்லுதுங்கண்ணா. வாங்க பண்ணிக்கலாம், நேரில் வாங்க. நன்றி.